அப்பதான் அது வெளியே வரும். இது பேர் என்ன? குருவி. இது என்ன கலர்? என்ன கலர்ல இருக்கு சொல்லு நீ? ஆஷ் கலர். என்னோட கலர். எத்தினி உட்கார்ந்தா? நீ போயிடு. நீ சாயந்த ஏறுப்பு கடிக்காதா? குருவி மாட்டிக்கிச்சு. நம்ம திறந்து விட்டுறலாமா? கதவு திறந்து விட்டுறலாமா? வா திறந்துடுறியா நீயே கதவை? போய் கதவு தர. கதவு தர சாமி. அது வெளியே போக முடியாமல் தவிக்குது. கதவு திறந்து விடு. கதவு தர திறந்து விடு. அது வெளியே போகட்டும். இந்தாண்டு வந்துடு. இந்தாண்டு வா. இந்தாண்டு வா. போ சொல்லு. குருவி எங்கள் வீட்டுக்கு போயிரு சொல்லு. அது வந்திருக்கா? எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. thankyou. சப்போர்ட் பண்ணுங்க. பை.